போதும். இதை நம்ம கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டு மிக்ஸில பவுடரா எடுத்துக்கலாம். சித்திரத்தை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும், அதனால அதை இடிச்சு இங்க பாருங்க வச்சிருக்கேன் பாருங்க, அதுல மடிச்சு போட்டு கொஞ்சம் நம்ம இடிச்சிட்டு பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு பாதி எடுத்துக்கிட்டா போதும் சித்திரத்தை. ஏன்னா ரொம்ப வாசமா இருக்கும் அது வாசம். இப்ப பாருங்க, நான் இந்த பட்டையெல்லாம் கொஞ்சம் உடைச்சு வச்சிருக்கேன். அதே மாதிரி சித்திரத்தையும் கொஞ்சம் நசுக்கி வச்சிருக்கேன். இந்த லீஃப் எல்லாம் கொஞ்சம் 2 பிச்சு வச்சிருக்கேன். ஸோ இது வந்து மிக்ஸில் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். சித்திரத்தை பாருங்க நல்லா இடிச்சு பாதி பாதியா வச்சிருக்கேன். இப்போ மிக்ஸில் போட்டு நம்ம பவுடரா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இதை ஜார்ல மாத்திக்கலாம். எல்லாத்தையும் பாருங்க, நல்லா ஃபைன் பவுடரா அரைச்சாச்சு. இப்போ பாத்தீங்கன்னா அடுப்புல பேனை காய வச்சுட்டு இங்க பாருங்க, 1 கிளாஸ் பாலுன்னா ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஊத்துனா டீ வந்து நல்லா இருக்கும். இப்ப பாருங்க, 1 கிளாஸ் பால் ஊத்துறேன். பாருங்க, 1 கிளாஸ் தண்ணி அந்த பால் ஊத்தின கிளாஸ்லயே ஊத்திருக்கேன். 1:1 ஊத்தினாலும் சரி, 1:1.5 ஊத்தினாலும் சரி. நான் இப்ப 2 பேருக்கு தான் டீ போட போறேன். நம்ம இன்னைக்கு 1:1 கணக்குக்கே ஊத்திடுவோம். பாருங்க, பால் நல்லா இந்த மாதிரி கொதிச்ச உடனே ஒரு 1.5 டீஸ்பூன் டீ தூள், எந்த டீ தூளா இருந்தாலும் பரவாயில்ல நீங்க போட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் போட்டுட்டு அதோட சேர்த்து நம்ம அரைச்சு வச்சேங்க பாருங்க, இவ்வளவுதான், ஒரு பிஞ்ச் போட்டா போறோம். இவ்வளவுதாங்க மசாலா டீக்கு. நல்லா கொதிச்சு வரும் பாருங்க. நல்லா டீ கொதிச்சுட்டு வரும்போது இங்க பாருங்க, நம்ம ஒரு 1.5 டீஸ்பூன் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, அவ்வளவுதாங்க. டீயை வடிகட்டி குடிக்க வேண்டியதான். நல்ல மனம், டேஸ்டா, வாசமா இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. பாருங்க, நம்மளோட மசாலா டீ ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி மசாலா டீ செஞ்சு குடிச்சு பாருங்க. நம்ம மசாலா டீ ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி மசாலா டீ போடுங்க. போட்டு குடிச்சிட்டு எப்படி இருந்ததுன்னு உங்க கமெண்ட்ஸ் எழுதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்ஸ் ஃபார்